ஆனந்தம் சில்க் செம்ம ஜாலி ஆடி ஆஃபர் 5 முதல் 50% வரை. ஆனந்தம் சில்க்ஸ். கேரள மாநிலம் வயநாடு வெள்ளம் மற்றும் நிலச்சரிவில் பாதிக்கப்பட்ட மக்களை காப்பாற்றிக் கொண்டிருக்கும் மஹிந்திரா ஜீப் ஹீரோவாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இது பற்றிய செய்தி தொகுப்பை பார்க்கலாம். ஆளையே மூழ்கடிக்கும் வெள்ளமானாலும் அசால்ட்டாக நகர்ந்து செல்கிறது இந்த மஹிந்திரா ஜீப்புகள். கேரள மாநிலம் வயநாட்டை வதைத்து வருகிறது பேய் மழை. கடவுளின் தேசத்தில் தினம் தினம் பதைப்பதைப்பில் வாழ்ந்து வருகின்றனர் மக்கள். வெள்ளத்திலும் நிலச்சரிவிலும் சிக்கி சின்னாபின்னமான மலை கிராமங்களில் இருந்து உயிர் பிழைத்த மக்களை மீட்க போராடி வருகின்றனர் மீட்புக் குழுவினர். மீட்புக் குழுவினருடன் பொதுமக்களும் தன்னார்வலர்களும் கைகோர்த்துள்ளனர். கொட்டி தீர்க்கும் கனமழையால் அணைகள் ஆறுகள் நிரம்ப உள்ளே புகுந்த வெள்ளத்தால் தத்தளிக்கின்றன ஊர்கள். ரப்பர் படகுகள் மட்டுமே ஒரே வழி என்ற நிலையை மாற்றி ஒரு சூறாவளியாய் வெள்ளத்தை கிழித்துக் கொண்டு பாதிக்கப்பட்ட மக்களை காப்பாற்றி வருகிறது இந்த மஹிந்திரா ஜீப். கரடுமுரடான பாதைகளிலும் அசால்ட்டாக செல்லும் மஹிந்திரா பொலிரோவின் வலிமை இது போன்ற பேரிடர் காலங்களில் நிரூபணமாகிறது. கழுத்தளவு வெள்ளமானாலும் இதில் மிக எளிதாக செல்ல முடிகிறது. பானட் அல்லது மேற்கூரை மீது பாதிக்கப்பட்டோரை அமர வைத்துக் கொண்டு பாதுகாப்பாக கொண்டு வந்து சேர்க்கின்றன இந்த ஜீப்புகள். காரின் 4 சக்கரங்களும் ஒரே நேரத்தில் வெவ்வேறு திசைகளில் இயங்கும் திறன் கொண்டது என்பதால் ஆபத்தான பாதைகளை கடப்பது மஹிந்திரா பொலிரோவுக்கு சாத்தியமாகிறது. கேரளாவில் வாகனங்களில் புதிய மாற்றங்களை சட்ட விதிகளை மீறி மேற்கொள்ள அனுமதி இல்லை. மீறினால் அபராதம் விதிக்கப்படும். இந்த சூழலில் மாடிஃபை செய்யப்பட்ட ஜீப்புகள் மூலமாகத்தான் பாதிக்கப்பட்ட இடங்களில் இருந்து ஏராளமானோர் மீட்கப்பட்டுள்ளனர். சைலன்சர் பொதுவாக வாகனங்களின் கீழ்ப்பகுதியில் தான் இருக்கும். தண்ணீர் போய்விட்டால் பெரும் சிக்கல். ஆனால் மாடிஃபை செய்யப்பட்ட ஜீப்புகளில் சைலன்சர் மேல் நோக்கி அமைக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக எவ்வளவு வெள்ளம் என்றாலும் இலகுவாக நீந்திச் செல்ல முடிகிறது. அந்த வகையில் உயிருக்கு போராடுவோரின் ஆபத் பாந்தவனாக மாறியுள்ள மாடிஃபை செய்யப்பட்ட ஜீப்புகளை பலரும் பாராட்டி வருகின்றனர். ஆனந்தம் சில்க் செம்ம ஜாலி ஆடி ஆஃபர் 5 முதல் 50% வரை. ஆனந்தம் சில்க்ஸ்.